ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களில் ஒரு விஜய் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, வறட்டு இருமலை குணப்படுத்தும் ஒரு எளிய வழிமுறை. இதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ டைம்லாம் ஆகாதுங்க. ஒரு சிம்பிள் மெத்தட் தான். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி. ஒரு 4 ஐட்டம் வச்சு நம்ம வறட்டு இருமலை குணப்படுத்த போகிறோம். இது 100% உண்மைங்க. நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இந்த மெத்தட் மட்டும் இல்லைங்க, நான் போட்டிருக்க எல்லா வீடியோஸ்லேயும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஏன்னா முழுக்க நாங்கள் ட்ரை பண்ண மெத்தடு தான் உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக சொல்கிறோம். இது மூலமாக நிறையா பேர் பெனிஃபிட் அடைவாங்க. அதுதான் எங்களுடைய நோக்கம். கொரோனா வந்தவர்கள் வறட்டு இருமலில் இருந்து விடுபட இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போது அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வெற்றிலை 1. இது உடம்பில் உள்ள நச்சுகள், அழுக்குகள் போன்றவற்றை நீக்கி செரிமானத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்து கிராம்பு 1. இது கிருமி நாசினியாகவும் மற்றும் உடம்பில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுகிறது. அடுத்து மிளகு 3. இது உடம்பில் உள்ள சளி, இருமலை போக்க சிறப்பாக செயல்படுகிறது. மேலும் பசியின்மையை போக்கி பசியை தூண்டுகிறது. அடுத்து ஏலக்காய் 1. நெஞ்சில் ஏற்படும் சளிக்கட்டு மற்றும் தொடர் இருமலை போக்க வல்லது இந்த ஏலக்காய். இது எப்படி சாப்பிடணும்னா, ஒரு வெத்தலையில் மற்ற 3 பொருள் எவ்வளோ அளவு சொன்னனோ அந்த அளவை எடுத்து வச்சு பீடா போல் மடித்து அதை வாயில் மென்று சாப்பிடணும். அப்படி மென்று சாப்பிடும் போது நம்ம தொண்டைக்குள்ளே அந்த சாறு போய் சீக்கிரமாகவே வறட்டு இருமலை குணப்படுத்தும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.